வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கருணா ஆடியோஸ் ஆவினங்குடி. இந்த போர்டு பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்டபிள் போர்டு, அதாவது A1 TTS பேஸ்டபிள் வித் ஈக்குவலைசர் கிட்டு போர்டு. இது ஈக்குவலைசர் கிட்டாக யூஸ் பண்ணோம்னா நம்ம ஒரு பிடி போர்டுக்கு அடிஷ்னலாக யூஸ் பண்ணால் இது ஈக்குவலைசர் கிட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா செப்பரேட்டாக இது பேஸ்டபிள் போர்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஆடியோ தன்மை, அதாவது ஆடியோ கிளாரிட்டி பயங்கரம் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்கும். ஷார்ப்பு பேஸும் சரி தான். இதில் மிட்ரேஞ்ச் அது வாய்ஸுக்குன்னு தனியாக நல்ல ஒரு பண்ணியிருக்காங்க. இதோட கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் பார்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா 2 SMT ஐஸ், ஒரு பிக் ஐஸ், பெரிய ஐஸ் இப்போ யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்பர் யாருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு எல்லாம் எரேஸ் பண்ணியிருக்கிறாங்க, அழைச்சிருக்கிறாங்க. பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு 6 ப்ரீசெட் இருக்குது. இந்த 6 ப்ரீசெட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 இருக்குது பாருங்கள், இது ரெண்டுமே ட்ரிபிள் செக்ஷன். அடுத்து சென்டர் ரெண்டுமே பேஸ் செக்ஷன். கடைசி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வாய்ஸ் செக்ஷன், அந்த வாய்ஸ் கூட்டி குறைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட கிளாரிட்டி ரொம்ப அருமையாக இருக்குது. இதோட கனெக்ஷன் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் ஒயர், பச்சை கலர் ஒயர் பார்த்தீங்கன்னா ரைட் சேனலோட இன்புட். பச்சை கலர் ஒயர் பார்த்தீங்கன்னா ரைட் சேனலோட இன்புட்டு. அடுத்தது எல்லோ கலர் ஒயர் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இந்த போர்டு ஒரு 12 வோல்ட்டில் ஒர்க் ஆகக்கூடிய போர்டு. இந்த எல்லோ கலர் பார்த்தீங்கன்னா 12 வாட்ஸ் ப்ளஸ், 12 வாட் ப்ளஸ்ஸு. அடுத்து இந்த ஆரஞ்சு கலர் 3வது பார்த்தீங்களா, செல்லு கையில் வச்சுட்டு வீடியோ எடுத்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இந்த ஆரஞ்சு கலர் பார்த்தீங்களா, இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா ரைட் சேனலோட அவுட்புட். இந்த ரெட் கலர் ரிப்பேர்மெண்ட்ஸ், இந்த ரெட் கலர் ஒயர் பார்த்தீங்கன்னா 12 வாட் செக்ஷனோட மைனஸ், அதாவது கிரவுண்டு அந்த ஒயரு. இந்த கிரே கலருக்கு பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சேனலோட அவுட்புட்டு. அந்த பிளாக் ஒயர் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சேனலோட இன்புட் சேனல். இதோட கிளாரிட்டி வேறு ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்கன்னா 2 விதமாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி பேஸ்டபிள் போர்டு இருந்துன்னா அதில் இதை வச்சு ஈக்குவலைசர் கிட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வேணுங்கிற லெவலில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை நம்ம செப்பரேட்டாகவே பிடி போர்டாகவே யூஸ் பண்ணிவிட்டு இந்த 4 இருக்குது பார்த்தீங்களா, இந்த 4 ப்ரீசெட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு இதிலேருந்து ஒயரு சால்ட்ரிங் பண்ணி நம்ம கண்ட்ரோலில் கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேலைக்கு தகுந்த மாதிரி ஷார்ப் பேஸ் பார்த்தீங்கன்னா 47K கொடுத்துக்கலாம், இல்லை 100K கொடுத்துக்கலாம். நான் மேக்ஸிமம் ஒரு 2 செட்டில் போட்ட வரைக்கும் 100K தான் கொடுத்துருக்கேன். இது நம்ம வேணுங்கிற அளவுக்கு வாய்ஸ் லெவல் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ பார்த்தோம்ல, அதோட டேட்டா ஷீட். இதில் பார்த்தீங்கன்னா இன்புட் இம்பிடன்ஸ் அண்ட் அவுட்புட் இம்பிடன்ஸ், இதோட பெர்க்யூன்ஸ் லெவல் எல்லாமே இதில் போட்டு தான் வந்திருக்கு. 2017 நம்மள்கிட்ட இந்த போர்டு வந்தது இப்போ தான், அண்மையில் தான் வந்துச்சு. இதை பற்றி ஒரு போர்டாக அதை பற்றி ஒரு வீடியோ போகணுன்னு நினச்சி இன்றைக்கி தான் டைம் கிடச்சி போட்டிருக்கேன். மற்றபடி லாக்டவுனில் அதிகமாக எந்த வேலையும் பண்ண கிடையாது. ஃப்ரீயாக சந்தோஷமாக வீட்டில் பசங்களோட ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருந்தேன். கடை வேலையாக விட்டாச்சு. இப்போ கடை ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தான் இதை பற்றி நம்ம பண்ணுறோம். வீட்டில் போயிட்டு ஒரே ஒரு வேலை பெண்டிங், அவ்வளோதான். மற்றதெல்லாம் கடை திறந்ததுக்கப்புறம் தான் செய்வேன்ட்டேன். நம்ம அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா டாடா ஏசி அண்ட் டூரிஸ்ட் இந்த மாதிரி வண்டி தான் நம்மளுக்கு செய்கிறது அதிகமாக வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.